சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அமைச்சர், ජනාධිපතිතුමා කමිටුවෙන් තමයි මේ කියලා තියෙන්නේ. මෙතන නිදහස් කිරීමේදී යම් ගැටලුවක් කළා තියෙනවා. ඒ නිදහස් කිරීම පිළිබඳව පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කළා ඒගොල්ලන්ගේ වාර්තා රේගු දෙපාර්තමේන්තුවේ නිර්දේශ. ඒ නිසා මට කියන්න තියෙන්නේ මේකයි. මිනිස්සුන් පැත්තෙන් නිලධාරීන්ගේ පැත්තේ අඩුපාඩුකම් වෙන්න පුළුවන්. ඒ අඩුපාඩුකම් වලට විනයානුකූලව කටයුතු කරන්න පුළුවන් ආණ්ඩුවක් අපි හදලා තිබෙනවා. අද රටේ නීතිය ක්‍රියාත්මක වෙනවා. අද පොලිමේ පරණ දැවැන්ත හොරු ඇතුළට යනවා. ඉතින් පරණ දැවැන්ත හොරු ඇතුළට යද්දී නිලධාරීන් සම්බන්ධ අපිට විශේෂ ප්‍රශ්නයක් කොහොමත් නැහැ. ඒ නිසා බරපතල වැරදි කරන නිලධාරීන්ට දඬුවම් දෙයි. තියෙන දේ තමයි මේ එල්ලෙන්න වැලේ වැල් නැති ටීම් එක හඳුනාගත්ත එක තමයි මම හිතන්නේ මේකෙන් හොඳ මුල්. சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் விவகாரத்தை ஆராய ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு சுங்க அதிகாரிகளின் தரப்பில் ஆய்வு தொடர்பான சில தவறுகள் நடந்திருப்பதை கண்டறிந்துள்ளதுடன் அக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் ஜனாதிபதி தேவையான தீர்மானங்களை எடுப்பார். இந்த குழுவின் மூலம் சில முக்கிய காரணிகள் கண்டறியப்பட்டுள்ளது. அவற்றில் இலங்கை சுங்க தரப்பில் குறைபாடும் தவறும் ஒன்றாகும். இது தொடர்பில் சுங்க திணைக்கள அமைச்சரும் அமைச்சக செயலாளரும் தேவையான நடவடிக்கைகளை எடுப்பார்கள். மேலும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் மற்றும் போலி செய்திகள் அடிப்படையில் இந்த பிரச்சனையை அரசியலாக்க முயற்சிக்கும் எதிர்க்கட்சிகளை அமைச்சர் ரத்நாயக்க சாடியுள்ளார். இதேவேளை சுங்க சோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்ட சந்தேகத்திற்குரிய 323 கொள்கலன்களின் உள்ளடக்கங்களை தன்னால் வெளியிட முடியும் என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். கொள்கலன்கள் எங்கிருந்து வந்தன, எந்த நாட்டில் இருந்து வந்தன என்பதை முழுமையாக கூற முடியும் என்றும் அர்ச்சுனா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 323 කන්ටේනර් එකක් ඇතුළේ මොනවද තිබ්බේ කියලා මට ලිස්ට් එකක් දෙන්න පුළුවන්. ඒ කොහාටද මොන රටින්ද මොන රටෙන් ගෙනාවේ කියලා මට ජර්මනි වලින් ඒගොල්ලෝ ඇවලා තියෙනවා. මම ඒක මගේ අහෙන් දැකලා තියෙනවා. හැබැයි ඒ ලිස්ට් එක දීලා මාව එම්බි ගමන් නැති කරලා හෙට ගිහලා මේ කුඩු කේස් එකට ඇතුළේ දාන්න නැහැ කියලා මට ඒගොල්ලෝට ඔප්පු කරන්න කියන්න මේ ගරු සභාපතිතුමා මම ඩිපියුටි ස්පීකර් මම ඒ අතටික මේ පාර්ලිමේන්තුවේ ටේබල් කරන්න.